ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் விஜய் பேசுகிறேன். இப்போ நம்ம ஒரு அழகான வீடு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் நம்ம சேனலை பார்க்குறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேங்க. வாங்க இப்போ நம்ம ஒரு வீடை பார்க்கலாம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா, திருமலை வாயில் அடுத்த அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. லேண்டும் பில்டிங்கும் அப்ரூவ்டுன்றதுனால உங்களுக்கு 80லேருந்து 90% லோனு கிடைக்கும். இந்த வீடு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள் தான். இந்த வீட்டில் கார் பார்க்கிங் இருக்குது. 24 அடி ரோடு இருக்குது. அது இல்லாமல் சம்பு கட்டியிருக்காங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங்கில் இருக்குங்க. இந்த வீடை சைட் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ பார்க்க நினைக்கிறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.